Hi friends, welcome to gsPro. So நம்ம HCF and LCM series பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் ஆல்ரெடி கிளாஸ் நம்பர் 1 கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க. ஸோ நம்ம அதில் வந்து பேசிக்ஸ் எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கிறோம். ஸோ இதில் வந்து இப்போ இந்த இதில் வந்து அதோட கண்டினியூவேஷன் தான். ஸோ நம்ம டேரெக்டாக கொஸ்டின்குள்ளேயே போயிடலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கான்செப்ட் இன்னைக்கு கிளாஸில் என்ன அப்படின்னா இந்த கொஸ்டினை ரீட் பண்ணிடலாம். The LCM and HCF of two numbers is 6 and 5040 respectively if one of the number is 210 and the other number is அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது HCF கொடுத்துட்டாங்க, LCM கொடுத்துட்டாங்க. ஏதோ ரெண்டு நம்பரோட HCF கொடுத்தாச்சு, LCM கொடுத்தாச்சு. அந்த ரெண்டு நம்பருக்கு ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க, இன்னொரு நம்பர் கேட்குறாங்க. இப்போ இந்த மாதிரிப்பட்ட கொஸ்டின்கெல்லாம் நம்ம என்ன கான்செப்ட் அப்ளை பண்ண போறோங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஸோ இதில் கான்செப்ட் என்ன அப்படின்னா, எனக்கு ரெண்டு நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ரெண்டு நம்பரை எக்ஸ் அண்ட் ஒய்ன்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு நம்பரோட ப்ராடக்ட் எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா அந்த ரெண்டு நம்பரோட எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃபோட ப்ராடக்ட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த கான்செப்டை யூஸ் பண்ணி தான் இந்த கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கான்செப்ட் இது. ஓகேவா? ரெண்டு நம்பரோட ப்ராடக்ட் எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா அந்த ரெண்டு நம்பரோட எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃபோட ப்ராடக்ட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, நான் ரெண்டு நம்பர் எடுத்துக்கிறேன். 12, 18 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் எடுத்துக்கலாம். இந்த 12க்கும் 18க்கும் நீங்கள் எல்சிஎம் கால்குலேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? 36 கிடைக்கும். அதே HCF கால்குலேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 6 கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்த 12 into 18 நீங்கள் மல்டிப்ளை பண்ணும்போது உங்களுக்கு 216 கிடைக்குது. இந்த ரெண்டு நம்பரோட எல்சிஎம் 36ஐயும் 6ஐயும் மல்டிப்ளை பண்ணாலும் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 216 கிடைக்குது. ஸோ ஓகேங்களா? ஸோ பார்க்கும்போது ரெண்டு ரிசல்ட்டும் ஈக்குவலாக இருக்குதுல்ல, அதை தான் நம்ம இந்த கான்செப்டில் சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ ப்ரூவ் பண்ணியாச்சு. ஓகேவா? ஸோ அதை யூஸ் பண்ணி இந்த கொஸ்டின்ல சால்வ் பண்ணும்போது இதில் பாருங்க, எனக்கு HCF தெரியும். ஓகேவா? இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் HCF கொடுத்துட்டாங்க. HCF தான் எவ்வளோ அப்படின்னா 6 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ HCF ஈக்குவல் டு 6ன்னு சொல்லியாச்சு. அண்ட் LCM ஈக்குவல் டு 5040. ஒன் ஆஃப் த நம்பர் கொடுத்துட்டாங்க, அதர் நம்பர் கேட்குறாங்க. ஸோ அப்போ நான் ஒரு நம்பருங்கிறனால அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். எக்ஸ் வந்து 210ன்னு கொடுத்துருக்குறாங்க, ஒய் வந்து என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ டேரெக்டாக இப்போ இந்த கொஸ்டினை பார்த்த உடனே என்ன பண்ணிடலாம் அப்படின்னா இந்த பேட்டர்னில் எழுதிருங்க. ஸோ எக்ஸ் என்ன? 210 இன்ட்டு ஒய் தெரியாது, ஈக்குவல் டு எல்சிஎம் என்ன? 5040 இன்ட்டு HCF வந்து எனக்கு 6. ஓகேங்களா? ஸோ இப்போ அப்படியே கடகடன் கேன்சல் பண்ண ஆன்சர் கிடைச்சிடும். பாருங்க, 0க்கு 0 கேன்சல் ஆகிடும். இப்போ 21 7 டேபிளில் போட்டுக்கலாமா? 3 7s are 21. இங்கே என்ன வரும்? 7 7s are 49, 2 7s are 14. அடுத்து அகெயின் 3ஆல் போடும்போது இங்கே 2 டைம்ஸ். அப்போ ஃபைனலி பாருங்க, ஒய் ஈக்குவல் டு 72 இன்ட்டு 2 144. ஸோ கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 144. கிளியரா? சிம்பிளான கான்செப்ட் தான். ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட். நமக்கு மேக்ஸிமம் இந்த மாதிரிப்பட்ட கொஸ்டின் எல்லாம் எதில் கேட்பாங்கன்னா டயர் 1. ஓகேங்களா? ஸோ ரயில்வேனா சிபிடி 1ல் கேட்பாங்க. எஸ்எஸ்சினா நமக்கு டயர் 1ல் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, அதே தான். The product of HCF and LCM of two numbers is 3321 if one of the number is 369. The HCF of the number. ஓகே, இப்போ இந்த கொஸ்டினை வந்து கொஞ்சம் கிளியராக பார்க்கணும். என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா the product of HCF and LCM கொடுத்துருக்குறாங்க. அப்போ கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதுறேன் பாருங்க. HCF into LCM இதோட வேல்யூ தான் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. என்னென்னு? 3321 கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஒன் ஆஃப் த நம்பர் கொடுத்துட்டாங்க. அப்போ எக்ஸ் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுப்போம், 369. இப்போ இந்த இடத்துல எனக்கு ஒய் தெரியாது, ஆனால் அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க? HCFோட வேல்யூ கேட்குறாங்க. ஓகேவா? ஒய் கொடுக்கல, அவங்க என்ன கேட்குறாங்க? HCFோட வேல்யூ கேட்குறாங்க. நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? HCF கண்டுபிடிக்கிறதுக்கு முதல் நான் பண்ண வேண்டிய வேலை இந்த ஒய் என்னங்கிறத முதல் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ நமக்கு நம்மளோட கான்செப்ட் படி என்ன? எக்ஸ் இன்ட்டு ஒய் ஈக்குவல் டு HCF இன்ட்டு LCM. ஸோ இதில் நான் அப்ளை பண்ணும்போது எக்ஸோட வேல்யூ எவ்வளோன்னு கொடுத்தாச்சு? 369 இன்ட்டு ஒய். இந்த HCF அண்ட் LCMோட ப்ராடக்ட் எனக்கு என்னன்னு சொல்லிட்டாங்க? 3321. இப்போ 369ஆல் நான் கேன்சல் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ 369ஆல் கேன்சல் பண்ணும்போது இங்கே பாருங்கள், நான் டேரெக்டாகவே அடிக்கணும். ஓகேங்களா? ஏன்னா இது வந்து நம்ம ஒய்ங்கிறது கண்டிப்பாக பாயிண்ட்லாம் வரப்போகிறது இல்லை, ஒரு ஹோல் நம்பராக தான் இருக்கும். அதனால பார்த்து குட்டி குட்டியெல்லாம் அடிச்சுட்டு இருக்கக்கூடாது, டேரெக்டாக அடிக்கணும். இங்கே பாருங்களேன், 369 இருக்கு. ஓகேவா? 369 இருக்கு. எப்படி நான் கேன்சல் பண்ண போறேன்னு பாருங்க. இப்போ ஒருவேளை இதோட 10 டைம்ஸ்னா எனக்கு இங்கே 3600 வரணும். ஆனால் அவ்வளோ போல, அதை விட கம்மியாக இருக்கு. அப்போ இது 10 டைம் கிடையாது, 10 டைமுக்கு உள்ளதான். இங்கே லாஸ்ட் டிஜிட் பாருங்க, 9 இருக்கு. இங்கே லாஸ்ட் டிஜிட் என்ன இருக்கு? 1 இருக்கு. அப்போ 9 கூட 9 மல்டிப்ளை பண்ணாதான் 9 9 சார் 81, எனக்கு யூனிட் டிஜிட் 1 கிடைக்கும். அப்போ நான் இந்த இடத்துல தைரியமாவே போடலாம். எனக்கு இது எத்தனை டைம்ஸ் தான் இருக்கும்? கண்டிப்பா 9 டைம்ஸ் இருக்கும். ஸோ ஒய்யோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சாச்சு?
9 கண்டுபிடிச்சாச்சு. இந்த இடத்துல அதர் நம்பர்னு கேட்டிருந்தாங்கன்னா நம்ம 9 ஆன்சர் போட்டிருக்கலாம். பட் அவங்க கேட்டது என்ன, வாட் இஸ் த ஹெச்சிஎஃப்னு கேட்குறாங்க. ஸோ ஹெச்சிஎஃப் கால்குலேட் பண்ணுறதுக்கு எக்ஸ் ஆல்ரெடி அவங்க கொடுத்தாச்சு, ஒய்யோட வேல்யூ நம்ம 9 கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம என்ன பண்ண போனோம், 369 9 ரெண்டுக்கும் ஹெச்சிஎஃப் கால்குலேட் பண்ணிடலாம். ஸோ 9 போட்டால் 4 9s are 30 41 1 இதுக்கு மேலே கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஹெச்சிஎஃப் எனக்கு என்ன தான் கிடைக்குது, 9 தான் கிடைக்கும். ஸோ ரெண்டுமே சேம் ரிசல்ட் தான். அதர் நம்பரும் நமக்கு 9 தான் வருது, ஹெச்சிஎஃப்பும் 9 தான் வருது. ஸோ கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 9. ஸோ ரொம்ப முக்கியமான கொஸ்டின், கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கு இந்த கொஸ்டின். ஓகேங்களா. ஸோ சிபிஓல 2019 சிபிஓல கேட்ட கொஸ்டின். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. The LCM of two numbers is 2079 and their HCF is 27. The one of the number is 189. Then what is the second number? ஓகே, இது நம்ம ஆல்ரெடி பார்த்த மாடல் தான். இது உங்களுக்கு ப்ராக்டிஸ். நான் எல்லாமே நான் சால்வ் பண்ணல. ஓகேங்களா. ஸோ இது பார்த்த மாடல் வந்ததுன்னா நான் உங்கள் கையில் விட்டுறேன், நீங்கள் சால்வ் பண்ணிக்கோங்க. இது நம்ம பார்த்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இருக்குல்ல, அதே பேட்டர்ன் தான். எல்சிஎம் கொடுத்தாச்சு, HCF கொடுத்தாச்சு, ஒரு நம்பர் கொடுத்தாச்சு, இன்னொரு நம்பர் கேட்குறாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. சால்வ் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் இது பாருங்க. டூ நம்பர்ஸ் ஆர் இன் த ரேஷியோ ஆஃப் 5:7. The product of their LCM and HCF is 12635. Then the sum of the numbers will be. ஓகே, இந்த கொஸ்டின் கொஞ்சம் கவனமா பண்ணணும். சரியா. ரெண்டு நம்பர் இருக்குல்ல, அந்த எக்ஸும் ஒய்யும் அதுக்கு ரேஷியோ கொடுத்துட்டாங்க. ரெண்டு என்ன ரேஷியோல இருக்காங்க, 5:7 ரேஷியோல இருக்கான். ஓகேங்களா. அது மட்டும் இல்லாம வேற என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ப்ராடக்ட் ஆஃப் LCM and HCF என்ன கொடுத்துருக்காங்க, LCM இன்டூ HCF கொடுத்துருக்காங்க. எவ்வளவா, 12635. கேட்ட கொஸ்டின் என்ன, த சம் ஆஃப் த நம்பர்ஸ், அதாவது எக்ஸ் பிளஸ் ஒய் அந்த ரெண்டு நம்பரோட டோட்டல் என்னவா இருக்கும்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகே சரி, இப்போ இந்த கொஸ்டினை நம்ம அப்ரோச் பண்ணும்போது ஒரு விஷயம் தெளிவாக தெரியணும். என்ன அப்படின்னா, எனக்கு கொடுத்துருக்கிற அந்த ரெண்டு நம்பருக்கு ரேஷியோ தான் இருக்கு. ஓகேங்களா. அந்த ரெண்டு நம்பராக கொடுக்கல, அந்த ரெண்டு நம்பருக்கு ரேஷியோ தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம ரேஷியோவை எப்படி எடுக்கிறது, நமக்கு தெரிஞ்ச கான்செப்ட் படி என்ன, எக்ஸ் இன்டூ ஒய், அதாவது ரெண்டு நம்பரோட மல்டிப்ளிகேஷன் எதுக்கு ஈக்குவலாக இருக்கும், இந்த ரெண்டு நம்பரோட எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் மல்டிப்ளிகேஷனுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ நான் இதை நான் அப்ளை பண்ணணும். இதில் நான் அப்ளை பண்ணும்போது எல்சிஎம் இன்டூ ஹெச்சிஎஃப் வந்து எனக்கு கொடுத்தாச்சு 12635. இது அப்படியே நான் எழுதிடுவேன். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எக்ஸ் இன்டூ ஒய், அதாவது இந்த ரெண்டு நம்பரோட மல்டிப்ளிகேஷன் இங்கே இருக்கு. அப்போ நான் இதை எடுத்து எழுதும்போது என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, தெளிவாக பாருங்க, இது ரேஷியோல இருக்கு. ஸோ ரேஷியோல இருந்ததுன்னா நம்ம எப்படி எழுதுவோம், இங்க 5:7 இருக்குன்னா இதை வந்து ரேஷியோல இதை 5x எடுத்துப்போம், இதை 7x எடுத்துப்போம். ஏன்னா நம்ம ரேஷியோங்கிறது ஒரு சிம்பிள் ஃபார்ம். இதுல ஏதாவது பெரிய நம்பர் இருந்திருக்கும், அதை கேன்சல் பண்ணி தான் சிம்பிளிஃபை பண்ணி இந்த 5:7 கொண்டு வந்திருக்கும். அப்போ இது ரெண்டுக்குள்ளேயும் எக்ஸுங்கிற ஒரு வேல்யூ மறைஞ்சிருக்கு, கேன்சல் ஆயிருக்கு. அந்த எக்ஸுங்கிற வேல்யூவை நான் கண்டுபிடிக்க போறேன். ஓகேங்களா. இந்த எக்ஸ் வேற, இங்க நான் எடுத்திருக்கிற எக்ஸ் வேற, ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. இங்க எடுத்திருக்கிற எக்ஸுங்கிறது இந்த ஃபர்ஸ்ட் நம்பரை எக்ஸ்னு வச்சிருக்கேன், இது செகண்ட் நம்பரை ஒய்னு வச்சிருக்கேன். இதுக்குள்ள எடுக்கிற எக்ஸ் நீங்க ரேஷியோ படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும் ஏதை நான் எக்ஸ்னு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா. ரெண்டு நம்பர் 5:7 இருக்குன்னா இது ரெண்டுக்குள்ள ஒரு காமன் ஃபேக்டர் கேன்சல் ஆயிருக்கும். அந்த கேன்சலான காமன் ஃபேக்டர் நான் எக்ஸ்னு வச்சிருக்கேன். ஓகேங்களா. சரி, ஓகே. அப்போ நான் ஃபர்ஸ்ட் நம்பரை 5xன்னு வச்சிருக்கேன், செகண்ட் நம்பரை 7xன்னு வச்சிருக்கேன். இப்போ ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி இங்க எழுதணும், அப்படிதானே. அப்போ நான் எழுதும் போது என்ன ஆகுது பாருங்க, 5x இன்டூ 7x. அப்போ எக்ஸோட வேல்யூ 5x, ஒய்யோட வேல்யூ 7x. இப்போ கேன்சல் பண்ணிடலாமா, இங்க பாருங்க 5ஆல கேன்சல் பண்றேன் 5 டேபிள்ல. இப்போ 2 5s are 10, 5 5s are 25, அடுத்த 2 5s are 10, அடுத்த 7 5s are 35. அடுத்த 7 டேபிள்ல கேன்சல் பண்ணலாம். 3 7s are 21, பேலன்ஸ் 4 இருக்குமா, 4னா நமக்கு 6 7s are 42, 1 361 வருது. இங்க பாருங்க, இங்க 2x இருக்கு, இங்க ஒரு x இருக்கு, இங்க ஒரு x இருக்கு. ஸோ x இன்டூ எக்ஸ், எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு 361. இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு 361னா எக்ஸ்னா ரூட் ஆஃப் 361 எடுக்கணும். 361ங்கிறது எதோட ஸ்கொயரு, 19ஓட ஸ்கொயர். ஸோ நான் எக்ஸோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன், 19 கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ ஃபர்ஸ்ட் நம்பர், ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் நம்பர் எக்ஸ் வந்து என்னன்னு வச்சிருக்கோம், 5xன்னு வச்சிருக்கோமா. இப்போ 5 இன்டூ 19 95, ஒய் வேல்யூ 7x. ஸோ 7 இன்டூ 19, 7 இன்டூ 19னா 70, அப்புறம் ஒரு 63, நமக்கு எவ்வளோ கிடைக்கும், 133. ஓகேவா. ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணி நமக்கு கேட்ட கொஸ்டின் வந்து எக்ஸ் பிளஸ் ஒய் என்னன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம ஆட் பண்ணோம்னா ஒரு 8, ரெண்டையும் ஆட் பண்ணால் ஒரு 20. ஸோ நம்மளோட ஆன்சர் 228, ஆப்ஷன் பி. 228, ஆப்ஷன் பி. கிளியரா. 228, ஆப்ஷன் பி. கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா.
ஓகே. ஸோ சிம்பிளான கொஷின்னா இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம்னா ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு நம்பர் என்னன்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணுறோம். அந்த ரெண்டு நம்பர் அவங்க கேட்கல, அவங்க கேட்டது ரெண்டு நம்பரோட டோட்டல் கேட்டதுனால ரெண்டையும் டோட்டல் பண்ணி ஆன்சர் வந்து 228ன்னு போட்டிருக்கோம். கிளியரா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின். இந்த கொஷின் பாருங்க. The sum and difference between the LCM and HCF of two numbers are 512 and 496 respectively. If one number is 72, then the other number. இப்போ இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா சம்மு டிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு எல்சிஎம்க்கும் ஹெச்சிஎஃப்க்கும். ஓகேவா? ஸோ பாருங்க ஃபர்ஸ்ட் சம். இப்போ நம்ம எழுதிக்கலாம். எல்சிஎம் பிளஸ் ஹெச்சிஎஃப் ரெண்டையும் ஆட் பண்ணால் எனக்கு எவ்வளோ கிடைக்கும்னா 512 கிடைக்குமா? அடுத்த டிஃபரன்ஸ் எல்சிஎம் மைனஸ் HCF. ஸோ ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் பார்த்தா எனக்கு 496 கிடைக்குமா? இப்படி கொடுத்துட்டு இதில் எனக்கு ஒன் நம்பர் கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு நம்பர் வந்து எனக்கு என்னவா எக்ஸ் வந்து என்னன்னு வச்சுக்கலாம் 72, தென் த அதர் நம்பர் ஒய் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ என்னோட கான்செப்ட் அந்த ப்ராப்பர்ட்டியில் நான் அப்ளை பண்ணுறதுக்கு எக்ஸ் இன்ட்டு ஒய் ஈக்குவல் டு எல்சிஎம் இன்ட்டு ஹெச்சிஎஃப்னு வரணும். கிளியரா? அப்போ எனக்கு இதுல இருந்து இவங்க கொடுத்த ரெண்டு ஈக்குவேஷனை நான் சால்வ் பண்ணி என்ன பண்ண போறேன், எல்சிஎம் எவ்வளோ ஹெச்சிஎஃப் எவ்வளோன்னு கால்குலேட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் ரெண்டே ஆட் பண்ணோம்னா நமக்கு என்ன ஆயிடும், பிளஸ் மைனஸ்ல இருக்கிறதுனால ஹெச்சிஎஃப் கேன்சல் ஆயிடும். ஸோ 2 LCM ஈக்குவல் டு இது அப்படியே ஆட் பண்ணுங்க. 6 + 2 8, 9 + 1 10, 0 பேலன்ஸ் 1 வரும். எவ்வளோ 1008ன்னு வரும். ஸோ 2ஆல் கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா 50. ஸோ அப்போ நமக்கான எல்சிஎம் ஈக்குவல் டு என்ன கிடைச்சிருச்சுன்னா 504ன்னு சொல்லி கிடைச்சிருச்சு. ஓகேவா? இப்போ எல்சிஎம் கிடைச்சிருச்சு. அடுத்து என்ன பண்ணணும், ஹெச்சிஎஃப் கால்குலேட் பண்ணணும். இப்போ என்ன பண்ணிக்கலாம், ரெண்டுல ஏதாச்சும் ஒரு ஈக்குவேஷன்ல சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். அந்த ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்ல எல்சிஎம்க்கு பதிலாக 504 போட்டு பிளஸ் ஹெச்சிஎஃப் ஈக்குவல் டு எனக்கு என்ன இருக்கு 512 இருக்கு. ஸோ இப்போ ஹெச்சிஎஃப் வேணும்னா இந்த 512ல இருந்து 504 மைனஸ் பண்ணிட்டோம்னா எவ்வளோ கிடைச்சிரும் 8. ஸோ எல்சிஎம் கிடைச்சிருச்சு, ஹெச்சிஎஃப்பும் கிடைச்சிருச்சு. ஸோ கான்செப்ட்ல அப்ளை பண்ணிடலாம். கான்செப்ட் என்ன, எக்ஸ் இன்டூ ஒய் ஈக்குவல் டு எல்சிஎம் இன்டூ ஹெச்சிஎஃப். ஸோ எக்ஸோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துட்டாங்க, ஆல்ரெடி நமக்கு 72 கொடுத்தாச்சு. ஒய் தான் கால்குலேட் பண்ணணும். எல்சிஎம் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம் 504 அண்ட் ஹெச்சிஎஃப் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம் 8. கேன்சல் பண்ணும்போது பாருங்க 8 டேபிளில் கேன்சல் பண்ணனா இங்கே 9 டைம்ஸ் போகும். அடுத்த 9 டேபிளில் கேன்சல் பண்ணனா 4 9s are 45, அடுத்த 6 9s are 54. ஸோ ஒய் ஈக்குவல் டு சாரி 5 9s. ஓகேவா? 5 9s are 45. ஓகே. ஸோ 9 டேபிளில் போடும்போது 5 9s are 45, அடுத்த 6 9s are 54. ஸோ ஒய் ஈக்குவல் டு 56. ஸோ ஆப்ஷன் டி 56. ஆப்ஷன் டி 56. ஆக்சுவலாக பாருங்க இது சிஜிஎல் மெயின்ஸ்ல கேட்ட கொஸ்டின், அதனால தான் கொஞ்சம் லென்த்தியா இருக்கிற மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் எல்சிஎம் தனியாக ஹெச்சிஎஃப் தனியாக கால்குலேட் பண்ணிட்டு அடுத்த கான்செப்ட்ல அப்ளை பண்றோம். ஓகே, ஆனால் ஒரே கான்செப்டை தான் இதில் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் போகலாம். இந்த கொஸ்டின் பாருங்க, when product of two numbers is divided by its HCF, then we get 577 but when it is divided by LCM we get 25. If one number is 525, then what is the second number? இதுலயே அதே தான், ஒரு நம்பர் கொடுத்து இன்னொரு நம்பர் கேட்கறாங்க. பட் ஆனால் கொடுத்துருக்கிற கொஸ்டின்ல கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, when product of two numbers is divided by its HCF we get 5775. அவங்க சொல்றது எழுதுறானே பாருங்க, ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர்ஸ்னா என்ன, எக்ஸ் இன்ட்டு ஒய்யை நான் எதால டிவைட் பண்ணுமா, அந்த ரெண்டு நம்பரோட ஹெச்சிஎஃப் ஆல நான் டிவைட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு என்ன கிடைக்குமா 5775 கிடைக்குமா. அதே எக்ஸ் இன்ட்டு ஒய்யை பட் வென் இட் இஸ் டிவைடட் பை எல்சிஎம் ஆல நான் டிவைட் பண்ணேன்னா எனக்கு என்ன கிடைக்குமா 25 கிடைக்குமா. அதே மாதிரி அதில் எனக்கு ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க, எக்ஸோட வேல்யூ என்னவா 525ன்னு கொடுத்தாச்சு, ஒய்யோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, இப்போ இந்த கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, எக்ஸ் கொடுத்து ஒய் கேட்குறாங்க. இப்போ கான்செப்ட்ல எழுதுறதுக்கு என்ன வேணும், எல்சிஎம் எவ்வளோ ஹெச்சிஎஃப் எவ்வளோன்னு தெரியணும். ஓகே, நம்மளோட கான்செப்ட் நம்ம என்ன படிச்சிருக்கோம், எக்ஸ் இன்ட்டு ஒய் ஈக்குவல் டு எல்சிஎம் இன்ட்டு ஹெச்சிஎஃப் இல்லையா. இப்போ எனக்கு இந்த ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல என்ன இருக்கு பாருங்க, எக்ஸ் இன்ட்டு ஒய் பை ஹெச்சிஎஃப் இருக்கு. இந்த இருக்க எக்ஸ் இன்ட்டு ஒய், இந்த ஹெச்சிஎஃப் நான் கீழே கொண்டு போறேன். இந்த ஹெச்சிஎஃப் நான் கீழே கொண்டு போனா எக்ஸ் இன்ட்டு ஒய் பாருங்க, எக்ஸ் இன்ட்டு ஒய், இந்த ஹெச்சிஎஃப் இங்கே வந்தால் என்ன ஆகும், டிவிஷனாக மாறுமா. அப்போ இதோட வேல்யூ எதுக்கு ஈக்குவலாக இருக்கு, எல்சிஎம்க்கு ஈக்குவலாக இருக்கு. அதாவது எக்ஸ் இன்ட்டு ஒய் டிவைடட் பை ஹெச்சிஎஃப்னா ஈக்குவல் டு என்ன எல்சிஎம், இங்கே அதானே இருக்கு. அப்போ
x into y divided by HCF ஓட வேல்யூ 5775னா இந்த 5775 தான் என்னவா இருக்கணும் கண்டிப்பா LCM இருக்கணும். அதே மாதிரி பாருங்க இந்த x into y அப்படியே வச்சுக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய LCM நான் லெஃப்ட் கொண்டு வரேன். LCM லெஃப்ட் கொண்டு வந்தா என்ன ஆகுது பாருங்க LCM இங்க வந்துரும். அப்ப ஈக்குவல் டு என்ன மட்டும் இருக்கும் HCF இருக்கும். அப்ப x into y by LCMனா அதை நம்ம எப்படி எழுதிக்கலாம் HCFன்னு எழுதிக்கலாம். அப்ப இந்த 25 தான் என்னது எனக்கு HCF. அப்ப கிளியரா புரியுதா? நேரடியா இந்த 5775 LCMனு சொல்லல, இந்த 25 HCFனு சொல்லல. அதை இன்டைரக்டா வித்தியாசமா கொடுத்துருக்காங்களாம். ஓகேங்களா? அவ்வளவுதான் இந்த கொஸ்டின்ல வித்தியாசமே. இப்போ இதுல வந்து நம்ம டைரக்டா அப்ளை பண்ணிடலாம். அப்ப x ஓட வேல்யூ என்ன 525 இன்டூ y தான் கண்டுபிடிக்கணும். LCM என்ன 5775 இன்டூ HCF வந்து எனக்கு என்ன 25. ஸோ 25 டேபிள்ல கேன்சல் பண்றேன். 50குள்ள 2 டைம்ஸ் இருக்கும். அடுத்த 1 டைம். ஓகேவா? அடுத்த டைரக்டா 7 டேபிள்லே போடுங்க. நீங்க தைரியமா அடிக்கலாம். கேன்சல் ஆகுமான்லாம் பார்த்துட்டு கூட கண்டிப்பா கேன்சல் ஆகும். ஏன்னா ஆப்ஷன் எல்லாம் பாருங்க எல்லாமே ஹோல் நம்பர் பாயிண்ட்ல எல்லாம் வராது. அதனால பார்க்கும்போது தெரியற நம்பரா அடிச்சிட வேண்டியதான். 7 டேபிள்ல போட்டுறேன். 3 7s are 21. ஓகேவா? இங்க அடுத்து என்ன வரும் 8 7s are 56. பேலன்ஸ் 1 2 7s are 14. 5 7s are 35. அடுத்து 3 டேபிள்ல 3 டேபிள்னா 2 3s are 6. 7 3s are 21. 5 3s are 15. ஸோ 275 ஒய்யோட வேல்யூ 275. ஸோ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். இங்க பாருங்க the sum of two numbers is 528 and their HCF is 33. The number of pairs of numbers are possible. So very most important type இது. இந்த டைப் அடிக்கடி கேட்பாங்க. ஸோ ரொம்ப சிம்பிள். how many pairs possible? how many pairs possible? இந்த கொஸ்டின் அடிக்கடி வந்துட்டே இருக்கும். தெளிவா கவனிச்சுக்கோங்க. இதை வந்து நான் அப்படியே சிம்பிளா சொல்லித்தரேன். என்ன அப்படின்னா the sum of two numbers, ரெண்டு நம்பர் இருக்கு. அந்த ரெண்டு நம்பரோட டோட்டல் என்னன்னு சொல்லிட்டாங்க 528ன்னு சொல்லிட்டாங்க. அப்ப பாருங்க அந்த ரெண்டு நம்பர் எப்படி எடுக்கணும் அப்படின்னா எக்ஸ் ஒய்ன்னு தானே வழக்கமா எடுப்போம். அது மாதிரி எடுத்துக்கலாம். ரெண்டு நம்பர்ல ஃபர்ஸ்ட் நம்பர் எக்ஸ்ன்னு வச்சுப்போம், ரெண்டாம் நம்பரை ஒய்ன்னு வச்சுப்போம். நான் கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதுறேன் புரிஞ்சுக்கிறதுக்காக. ஓகேவா? எக்ஸ் பிளஸ் ஒய் கொடுத்தாச்சு. அதோட HCF கொடுத்துருக்காங்க எவ்வளவா 33 கொடுத்துட்டாங்க. இந்த ரெண்டு டீட்டெயில் தான் கொஸ்டின்ல இருக்கு. அப்பனா எனக்கு HCF 33 வரணும், டோட்டல் 528 வரணும். அந்த மாதிரி எத்தனை பேர்ஸ் வந்து பாசிபிளா இருக்கு ஓகேங்களா? என்னால எத்தனை பேரை வந்து உருவாக்க முடியும் அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் கொடுக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த ரெண்டு நம்பரை நான் அசியூம் பண்ணணும் இல்லையா? அது எப்படி நான் அசியூம் பண்ணணும்னு சொல்றேன். ஓகேங்களா? ஸோ எப்பவுமே நான் வழக்கமா இவ்வளவு நேரம் ஃபர்ஸ்ட் நம்பர் எக்ஸ்ன்னு எடுத்தேன், செகண்ட் நம்பரை ஒய்ன்னு எடுத்தேன். இந்த மாதிரி பேர் கொஸ்டின் எல்லாம் கேட்கும்போது நான் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா என்னோட ஃபர்ஸ்ட் நம்பர் இருக்கு இல்லையா அதை நான் எப்படி எடுக்கணும் அப்படின்னா என்னோட HCF பார்க்கணும். என்னோட HCF எவ்வளவு கொடுத்துருக்காங்க 33 கொடுத்துருக்காங்களா? LCM கிடையாது, HCF பார்க்கணும். HCF எவ்வளவு கொடுத்துருக்காங்களோ அதை எழுதி எக்ஸ்ன்னு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் நம்பர் நான் எப்படி எடுத்திருக்கேன் 33 எக்ஸ்ன்னு எடுத்திருக்கேன். இப்போ என்னோட செகண்ட் நம்பரை நான் எப்படி எடுப்பேன் 33 ஒய்ன்னு எடுப்பேன். ஏன்னா இந்த HCFங்கிறது என்னது அப்படின்னா ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர். அப்போ எனக்கு ரெண்டு நம்பர் இருக்கு. இந்த ரெண்டு நம்பர் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு நம்பருக்குள்ளேயும் கண்டிப்பா 33 அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் இருக்குதுன்னு அர்த்தம். அதனால நான் எப்படி எடுத்துக்கிறேன் ஃபர்ஸ்ட் நம்பரை 33 எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன், செகண்ட் நம்பரை 33 ஒய்ன்னு எடுத்துக்கிறேன். இந்த ஃபார்மேட்டை எங்கேயுமே மாற்றக்கூடாது இந்த பேட்டர்ன் கொஸ்டின்ல ஃபுல்லா. ஓகேவா? சரி ஓகே. இப்போ என்னோட ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து என்னது 33 எக்ஸ், செகண்ட் நம்பர் 33 ஒய். ஓகே. இப்போ எனக்கு என்ன சொல்லிட்டாங்க அந்த ரெண்டு நம்பரோட சம் என்ன சொல்லியிருந்தாங்க 528 சொல்லியிருந்தாங்களா? அப்போ நான் ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன எடுத்திருக்கேன் 33 எக்ஸ் பிளஸ் செகண்ட் நம்பர் என்ன எடுத்திருக்கேன் 33 ஒய். இது ரெண்டையும் ஆட் பண்ணா எனக்கு எவ்வளவு கிடைக்குமா 528 கிடைக்குமா? இதை சிம்பிளிஃபை பண்ணுவோமா? இப்படி 33 காமனா வெளியே எடுத்துட்டா பிராக்கெட் குள்ள என்ன இருக்கும் எக்ஸ் பிளஸ் ஒய் இருக்கும் ஈக்குவல் டு 528. இப்போ கேன்சல் பண்ணலாம் பாருங்க. அப்படியே 11 டேபிள் அடிங்க. 3 11s are 33. 32க்குள்ள 4 டைம் 11 இருக்குமா 44. அடுத்து 8 டைம்ஸ் 88. அடுத்து 3 ஆல கேன்சல் பண்ண என்னது 1 6. ஃபைனலா எக்ஸ் பிளஸ் ஒய் என்னன்னு கொண்டு வந்தாச்சு 16 கொண்டு வந்தாச்சு. இப்போ இதுல இருந்து தான் நம்மளோட பேரை நம்ம வந்து கவுண்ட் பண்ண போறோம். இங்க பாருங்க எக்ஸ் பிளஸ் ஒய் எனக்கு 16 வரணும். சரியா? எக்ஸ் பிளஸ் ஒய் எனக்கு 16 வரணும். அதுக்கு எத்தனை பாசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போறேன். எழுதுறேன் பாருங்க. எக்ஸ் இது ஒய். ஓகேவா? எக்ஸ் இது ஒய். எப்படி பேர் கொண்டு வரேன்னு பாருங்க. ஆட் பண்ணா எனக்கு என்ன வரணும் 16 வரணும். ஆட் பண்ணா 16 வரணும்னா 1 15 இருக்கலாம், 1 15 இருக்கலாம், அல்லது
2 14 இருக்கலாம், 3 13 இருக்கலாம், 4 12 இருக்கலாம், 5 11 இருக்கலாம், 6 10 இருக்கலாம், அடுத்து 7 9 இருக்கலாம், 8 8 இருக்கலாம். இதுக்கப்புறம் மறுபடியும் இதே தான் ரிப்பீட் ஆகும். இதுக்கப்புறம் என்ன ஒரு 8க்கு அப்புறம் 9 7. இப்போ இது எல்லாமே ஒரே பேர் தான். இப்போ இதோட ஸ்டாப் பண்ணிடணும். 1 15 ஒரு பேரு, 2 17 ஒரு பேர், அப் டு எங்க வரைக்கும் வருது? 8 8 வரைக்கும் வருது. ஓகேங்களா? ஸோ மொத்தமா எத்தனை இருக்கு பாருங்க? 1 2 3 4 5 6 7 8. ஓவராலா 8 பேர் இருக்கு. அப்போ நான் 8 பேர் ஆன்சர் போட்டுக்கலாமான்னு கிடையாது. இதுக்கப்புறம் தான் முக்கியமான ஒரு வேலை இருக்கு. என்ன அப்படின்னா, இதுக்கப்புறம் தான் முக்கியமான வேலை இருக்கு. என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாருங்க. ஸோ எனக்கு இருக்கிற பேரெல்லாம் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு பேரா எடுத்து அந்த பேர் வந்து கோ பிரைமா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ண போறேன். இந்த இடத்துல இன்னொரு விஷயத்த ஒன்று தெரியணும். கோ பிரைம் எப்படி செக் பண்றது? ஓகேங்களா? ஸோ எதை நம்ம கோ பிரைம் அப்படின்னு சொல்லணும்னா, 2 நம்பர் கொடுத்து அந்த 2 நம்பருக்கும் காமன் ஃபேக்டர் எதுவுமே இல்லை, 2 நம்பருக்கும் HCF எனக்கு 1 தான் வருது அப்படின்னா அதை தான் நம்ம கோ பிரைம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ 2 நம்பருக்கு HCF 1 வந்துச்சுன்னா அந்த நம்பர் தான் நம்ம என்னன்னு சொல்றோம்? கோ பிரைம்னு சொல்றோம். இப்போ பாருங்க, 1 15 115 இந்த 2 நம்பரும் பொதுவாக ஏதாவது நம்பரால அடி ஆகுமா? 1 தவிர வேற எந்த நம்பராலையும் அடி ஆகாது. ஸோ 1,15 ஒரு கோ பிரைம். இப்போ 2வையும் 14 எடுங்களேன். இந்த 2வையும் 14ம் 2ஆல டிவைட் ஆகும். இந்த 2ம் 2ஆல டிவைட் ஆகும், இந்த 14ம் 2ஆல டிவைட். அப்போ 2க்கும் 14க்கும் நீங்க HCF பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கிடைக்கும். இப்போ இது என்ன கிடையாது? கோ பிரைம் கிடையாது. 313 313க்கு காமனா எந்த நம்பருமே டிவைட் ஆக இல்லை, 1 தவிர. ஸோ 3 1ஆல மட்டும்தான் டிவைட் ஆகும், 13 1ஆல மட்டும்தான் டிவைட் ஆகும், ரெண்டுமே பொதுவா. அதனால இதை கோ பிரைம்ல எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க 4 12 பாருங்க, இது ரெண்டும் காமனா HCFன்னு பார்க்கும்போது 4 இதுக்கு HCF என்ன வரும்? 4 வரும். அப்போ இது என்ன இல்லை? கோ பிரைம் இல்லை. 5 11 பொதுவா 1 தவிர வேற ஏதாவது நம்பரால டிவைட் ஆகுமா? இதுக்கான HCF என்ன தான் வரப்போகுது? 1 தான் வருது. ஸோ இது கோ பிரைம். 6 10 ரெண்டும் பொதுவா 2ஆல டிவைட் ஆகும். ஓகேவா? அப்போ இது என்ன வராது? கோ பிரைம் வராது. 7 and 9 இது கோ பிரைம் தான், ஏன்னா பொதுவா 1 தான் இருக்கு. ஸோ 8 and 8 HCF எடுத்தா எனக்கு 8 தான் கிடைக்கும். இப்போ இது என்ன கிடையாது? கோ பிரைம் கிடையாது. அப்போ கிளியரா புரியுதா? x plus y equal to 16 கொண்டு வந்துட்டு அப்போ வரிசை எழுதியிருக்கேன். 1 15 2 14 சொல்லிட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணி மொத்தமா 8 பேர் ஃபார்ம் பண்ணேன். இந்த 8 பேர்ல எதெல்லாம் கோ பிரைமா இருக்குதோ அதை மட்டும் டிக் போட்டிருக்கேன், கோ பிரைம் இல்லாததை விட்டுட்டேன். அப்போ கோ பிரைம் மட்டும்தான் எனக்கு இங்க அவங்க சொன்ன மாதிரி HCF 33 வர மாதிரியும் டோட்டல் 528 வர மாதிரியும் பேர் ஃபார்ம் பண்ணும். அப்போ எத்தனை கோ பிரைம் இருக்கு பாருங்க? 1 2 3 4. ஸோ ஓவராலா எனக்கு 4 பேர்ஸ் பாசிபிள். ஸோ இப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 4. ஓகேவா? ஆப்ஷன் ஏ 4. கிளியரா புரிஞ்சுதா? ரொம்ப சிம்பிளான மாடல் தான். இது புரியலைன்னா இன்னொருக்க ஃபர்ஸ்ட்ல இருந்து அப்படியே பேக்வர்ட் பண்ணி பாருங்க. முக்கியமான மாடல், ரொம்ப ரொம்ப சிம்பிளான மாடல். இது புரிஞ்சுக்கிடுச்சுன்னா இதுக்கு ஃபாலோ பண்ணி வரக்கூடிய நிறைய கொஸ்டின் நம்ம டக்கு டக்குன்னு சால்வ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். கிளியரா? சரி, அடுத்த கொஸ்டின் போலாம். சரி, இந்த கொஸ்டின் பாருங்க. The sum of two numbers is 1224 and their HCF is 68. The number of pairs of numbers satisfying the above condition. ஸோ இந்த இடத்துல எனக்கு எத்தனை பேர் ஃபார்ம் ஆகும்னு கேட்குறாங்க. கண்டிஷன் சொல்லியிருக்காங்க, HCF எனக்கு 68 சொல்லியிருக்காங்க, சம்மு வந்து 1224 சொல்லியிருக்காங்க. ஸோ நான் டேரெக்டாக எழுதுறேன். அப்போ HCF 68 கொடுத்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன எடுக்கணும்? 68xன்னு எடுக்கணும். செகண்ட் நம்பர் என்ன எடுக்கணும்? 68yன்னு எடுக்கணும். ஸோ ரெண்டோட டோட்டல் தான் எனக்கு என்னன்னு கொடுத்துருக்காங்க? 1224. அவ்வளோதான். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே. ஓகேவா? இதுல இருந்து எடுத்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். 68 காமனா வெளியே எடுத்துட்டானா என்ன வந்துடும்? பிராக்கெட்குள்ள x plus y. ஸோ 1 2 2 4. இப்போ 68ஆல கேன்சல் பண்ணும். நான் டேரெக்டாக 68ஆல அடிக்கிறேன். தைரியமா அடிக்கலாம். நான் திரும்பவும் சொல்றேன், பயப்பட தேவையே இல்லை, தைரியமா அடிக்கலாம். ஓகேவா? ஸோ 68ஆல இங்கே பண்ணீங்கன்னா 120க்குள்ள எத்தனை டைம் தான் வரும்? 68 ஒரே ஒரு தடவை தான் வரும். 128க்குள்ள ஒரே ஒரு தடவை தான் வரும். அடுத்து இங்க பாருங்க, இங்க 8 இருக்கா? இங்க எதுல முடியுது? 4ல முடியுது. ஸோ அப்போ 8 8s are 64. 8 8s are 64. கிளியரா? ஓகே. ஸோ இப்போ x plus y எனக்கு என்ன கிடைச்சிருச்சு? 18 கிடைச்சிருச்சு. இப்போ நான் இந்த இடத்துல x plus y 18 கிடைச்சிருச்சுன்னா x y. ஓகேவா? ஸோ பேர் ஃபார்ம் பண்ணுவோமா? 1 17 2 16. அதான் இங்க இன்க்ரீஸ் பண்ணிட்டே போங்க, இங்க டிக்ரீஸ் பண்ணிட்டே போங்க, அவ்வளவுதான். 3 இங்க என்ன வரும்? 15 வரும். 4 இங்க என்ன வரும்? 14 வரும். 5 13 வரும். 6 12 வரும். 7 11 8 10
9 9 அவ்வளவுதான். ஓகேவா? ஸோ போனதுல எனக்கு 8 பேர் ஃபார்ம் ஆச்சு. இங்க எத்தனை பேர் ஃபார்ம் ஆயிருக்கு? ஒன்லி 9 பேர் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த 9 பேர்ல ஃபர்ஸ்ட் பேர் இப்போ நான் இதுல என்ன சொல்லியிருக்கேன்? கோப்ரைமை மட்டும் எடுத்துக்கணும். கோப்ரைம் இல்லாத நம்பரை விட்டுறணும். இதுல இதெல்லாம் கோப்ரைம் பாருங்க. 1,17 கோப்ரைம், 216 வராது, 315 வராது, ஏன்னா காமனா 3 இருக்கு, 414 காமனா 2 இருக்கு வராது, 513 ஓகே வரும் கண்டிப்பா, 612 காமனா 6 இருக்கு வராது, 711 வரும், 810 காமனா 2 இருக்கு வராது, 99 காமனா 9 இருக்கு வராது. இந்த இடத்துல எனக்கு ஒன்லி 3 பேர் தான் பாசிபிள். என்னலாம் 117, 513 அண்ட் 711. ஓகேவா? ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 3. ரொம்ப சிம்பிளா இருக்கா? ஈஸியான மாடல், இதெல்லாம் விட்டுறக்கூடாது. ஸோ நீங்கள் பேசிக்காக இப்போ தான் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் படிக்கிறீங்கன்னா இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, ரொம்ப ஈஸியான டாப்பிக்கு. இந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப் வந்து எந்த எக்ஸாம்லையும் ஒமிட் பண்ணவே மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். ஸோ இதுலேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்த்தாலுமே தெரியும். இந்த சாப்டருக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் இருக்கிறதே கொஞ்சம் டைப் ஆஃப் கொஸ்டின் தான். நீங்கள் பேசிக்கை தெளிவாக புரிஞ்சிட்டிங்கன்னா எப்படி கொஸ்டினை சால்வ் பண்ணுறதுன்னு ஈஸியாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடலாம் அதை பார்க்கும்போது. சரியா? இப்போ 117, 513, 711. ஓகே, 3 பேர் ஃபார்ம் ஆகுது. நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க. The HCF of two natural numbers A and B is 39 and their LCM is equal to 390. How many sets of values of A and B possible? ஓகே, இதா அதே டைப் தான். How many sets of valuesனா how many pairs are possible அப்படின்னு தான் கேட்டிருக்கிறாங்க. அதை தான் கொஞ்சம் வித்தியாசமா கேட்டிருக்கிறாங்க. இப்போ மற்ற கொஸ்டின்ல இருந்து இந்த கொஸ்டின்ல கொடுத்துருக்கிறது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. என்ன இருக்குது? HCF கொடுத்தாச்சு அப்படிதானே? HCF எவ்வளவு கொடுத்தாங்க? 39 கொடுத்தாச்சு. அண்ட் எல்சிஎம் கொடுத்துருக்காங்க எவ்வளோ? 390. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்த கொஸ்டின் எல்லாம் சம்மு கொடுத்தாங்க. ஓகேவா? ஹெச்சிஎஃப் கொடுத்து டோட்டல் கொடுத்தாங்க. இங்க ஹெச்சிஎஃப் கொடுத்து எனக்கு எல்சிஎம் கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ இதை கொடுத்துட்டு எனக்கு நம்பர் ஆஃப் பேர் எத்தனை பாசிபிள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ இதுலயும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? ஸோ நான் என்ன பண்ண போறேன்? என்னோட ஃபர்ஸ்ட் நம்பரை நான் என்னன்னு ஃபிக்ஸ் பண்ண போறேன்? 39x ஃபிக்ஸ் பண்ண போறேன். செகண்ட் நம்பர் என்ன பண்ண போறேன்? 39y ஃபிக்ஸ் பண்ண போறேன். அப்போ வழக்கமா நான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல ஒன்று படிச்சோம், ஞாபகம் இருக்கா? என்னது? 2 நம்பர் இருக்குன்னா அந்த 2 நம்பரோட ப்ராடக்ட் எதுக்கு ஈக்குவலா இருக்கும்? எனக்கு போன கொஸ்டின்லாம் சம்முன்னு கொடுத்தனால பிளஸ் போட்டேன். இந்த இடத்துல எதுவுமே சொல்லல. ஆனா எனக்கு என்ன தெரியும்? எல்சிஎம் ஹெச்சிஎஃப்பும் தெரியும். ஸோ அதை வச்சு நான் ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல படிச்ச கான்செப்டை இங்க நான் யூஸ் பண்ண போறேன். 2 நம்பர் கொடுத்தாங்கன்னா 2 நம்பரோட ப்ராடக்ட் எதுக்கு ஈக்குவலா இருக்கும்? அந்த 2 நம்பரோட எல்சிஎம் அண்ட் HCF ஓட ப்ராடக்ட்டுக்கு ஈக்குவலா இருக்கும். இப்போ நான் இதை எப்படி ஃபார்ம் பண்ணிருக்கேன்னு தெரியுதா? எக்ஸ் இன்டூ ஒய் ஈக்குவல் டு எல்சிஎம் இன்டூ HCF அந்த ஃபார்மெட்ல போட்டிருக்கேன். ஓகேங்களா? அவ்வளவுதான், முடிஞ்சு. இப்போ இதை சால்வ் பண்ணி எக்ஸுக்கும் ஒய்க்கு என்ன ரிலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சலாம். அதை கேன்சல் பண்ணுவோம் பாருங்க. 39க்கு 39 கேன்சல் ஆயிடும். இந்த 39க்கு இந்த 390 கேன்சல் பண்ணா எத்தனை டைம்ஸ்? 10 டைம்ஸ். அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ரிசல்ட் எப்படி கிடைக்குது? எக்ஸ் இன்டூ ஒய் ஈக்குவல் டு 10. இப்போ லாஸ்ட் கொஸ்டின்ல எனக்கு எப்படி வந்துச்சு? எக்ஸ் பிளஸ் ஒய்னு வந்துச்சு. இங்க எனக்கு என்ன இருக்கு? எக்ஸ் இன்டூ ஒய்ன்னு இருக்கு. ஒரு பிரச்சனையும் கிடையாது, ரொம்ப ஈஸி. இன்டூ வந்துருச்சுன்னா பிரச்சனை வந்து ஈஸியா சால்வ் ஆகுதுன்னு அர்த்தம். ரொம்ப லென்த்தாலாம் போகாது. பாருங்க, 2 நம்பரை மல்டிப்ளை பண்ணா 10 வரணும். என்ன பாசிபிலிட்டி வேல்யூ எடுக்கலாம்? 1 10. 1ஐயும் 10ஐயும் மல்டிப்ளை பண்ணா 10 கிடைக்கும். வேற என்ன? 2ஐயும் 5ஐயும் மல்டிப்ளை பண்ணா 10 கிடைக்கும். வேற ஏதாவது 2 நம்பரை மல்டிப்ளை பண்ணா 10 கிடைக்க வாய்ப்பு இருக்கா? 110 25 தவிர 110 25 தவிர வேற எந்த பேருமே கிடையாது. ஒன்லி 2 பேர்ஸ் தான் எனக்கு வருது. இந்த 2 பேரையும் நான் அப்படியே எடுத்துக்கலாமான்னு கேட்டா இல்ல. நம்ம லாஸ்ட் கொஸ்டின்ல செஞ்ச மாதிரியே இந்த இடத்துல கோப்ரைம் செக் பண்ண தான் செய்யணும். 1க்கும் 10க்கும் HCF என்ன? 1 தான். ஸோ இது ஒரு கோப்ரைம். 2க்கும் 5க்கும் HCF என்ன? 1 தான். அப்போ இதுவும் என்னதான்? ஒரு கோப்ரைம். இப்போ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன போட்டுக்கலாம்? ஆப்ஷன் ஏ. ஏன்னா இது ரெண்டுமே எனக்கு கோப்ரைமா இருக்கிறதுனால. ஸோ என்னோட ஆன்சர் வந்து எத்தனை செட் ஆஃப் வேல்யூ, எத்தனை பேர் ஃபார்ம் ஆகும்னு கேட்டாங்கன்னா ஒன்லி 2 பேர்ஸ் ஆர் பாசிபிள். கிளியரா? ஓகே, நெக்ஸ்ட். இந்த கொஸ்டின் பாருங்க. the product of two numbers is 2028 and their HCF is 13. அப்படியே எழுதிடலாம். HCF 13 கொடுத்தாச்சா? ஃபர்ஸ்ட் நம்பர் என்னன்னு எடுக்கணும்? 13x. செகண்ட் நம்பர் என்னன்னு எடுக்கணும்? 13y. ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணா அவங்களே ப்ராடக்ட் சொல்லிட்டாங்க. அந்த 2 நம்பரோட மல்டிப்ளிகேஷன் அவங்கள டைரக்டா கொடுத்துட்டாங்க. என்னவா? 2028. சால்வ் பண்ணுவோமா? 13 கேன்சல் பண்றேன். 20க்குள்ள 13 எத்தனை தடவை இருக்கும்? ஒரே ஒரு தடவை தான் இருக்கும். பேலன்ஸ் எவ்வளவு இருக்கு? 7 இருக்கு. ஓகேங்களா? ஸோ 72க்குள்ள 13 எத்தனை தடவை இருக்கும்? 72க்குள்ள 13 வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா ஒரு 5 டைம்ஸ் இருக்கும். ஓகேங்களா? 5 13s are 65. பேலன்ஸ் 7 இருக்கு. அப்போ 6 156. அடுத்து இன்னொரு தடவை 13 கேன்சல் பண்ணுவோம். 15க்குள்ள ஒரு தடவை இருக்கும். அடுத்து
2 13s are 26. ஸோ இங்க எனக்கு என்ன கிடைச்சிருச்சு எக்ஸ் இன்ட்டு ஒய் ஈக்குவல் டு என்னவா 12. அப்போ மல்டிப்ளை பண்ணா 12 வரணும். எக்ஸுக்கும் ஒய்க்கும் வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணுங்க. 1 இன்ட்டு 12 12. அடுத்தது 2 இன்ட்டு 6 12. 3 இன்ட்டு 4. வேற ஏதாவது வாய்ப்பு இருக்கா? வேற ஒரு வாய்ப்பு இல்லை. 3 பேர் தான் ஃபார்ம் ஆகுது. இந்த 3 பேர்ல எதை மட்டும் தான் எடுக்கணும்? கோ பிரைம்ஸை மட்டும் தான் எடுக்கணும். பாருங்க 1க்கும் 12க்கும் HCF என்ன 1 தான். ஸோ இது ஒரு கோ பிரைம். 2க்கும் 6க்கும் HCF எடுத்தா 2 வந்துடும். இப்போ இது என்ன கிடையாது? கோ பிரைம் கிடையாது. 3 4 HCF என்ன 1. ஸோ இது ஒரு கோ பிரைம். ஸோ அப்போ இதுக்கும் நமக்கு என்னதான் 3 பேர் ஃபார்ம் ஆனாலும் பாசிபிள் பேர் எத்தனை மட்டும்தான்? 2 மட்டும்தான். இதுல 2 and 6 வந்து எனக்கு எலிமினேட் ஆயிடும். ஏன்னா அது ஒரு கோ பிரைம் இல்லாததுனால. கிளியரா? ஓகே நெக்ஸ்ட். ஓகே இந்த கொஸ்டின்ல பாருங்க HCF and LCM ஆஃப் 3 டிஜிட் நம்பர்ஸ் 16 and 2640 கொடுத்துருக்காங்க. ஃபைண்ட் த நம்பர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? எனக்கு LCM கொடுத்தாச்சு HCF கொடுத்தாச்சு. அந்த ரெண்டு நம்பர் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இது ரெண்டு வழி இருக்கு. இது வந்து ஒன்று த்ரூ ஆப்ஷன் நீங்க ட்ரை பண்ணலாம். ஒவ்வொரு ஆப்ஷனா எடுத்து அதுக்கு LCM HCF கால்குலேட் பண்ணி எதுக்கு 16 2640 வருதோ அது ஆன்சர் போடலாம். பட் ஆனால் அந்த மெத்தட் இப்போ நான் சொல்ல போறது இல்லை. எதுக்காக அப்படின்னா இது வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கிற அந்த கான்செப்ட் வைஸ் எப்படி சால்வ் பண்றதுன்னு பார்க்கணும். ஓகேங்களா? ஏன் சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு சிம்பிளா நம்பர்ஸ் கொடுத்தாங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம்? ஒவ்வொன்றா கால்குலேட் பண்ணி போடலாம். ஓகேங்களா? ஸோ பெரிய நம்பர்ஸ் கொடுக்கும்போது ஒவ்வொரு ஆப்ஷனா எடுத்து கால்குலேட் பண்ணி போடுறது எனக்கு தெரிஞ்சு டைம் ரொம்ப உங்களுக்கு கன்சியூம் ஆகும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி டைம்ல நீங்க த்ரூ ப்ராப்பர் மெத்தட் போனது தான் நமக்கு பெஸ்டா இருக்கும். அதனால ஆப்ஷன் ஒரு வழியாக இருந்தாலும் இந்த கொஸ்டினுக்கு எப்படி நம்ம ப்ராப்பர் மெத்தட்ல பண்ணணுங்கிறதும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். கிளியரா? சரி ஓகே. ஸோ எப்படி பண்ணலான்னு பாருங்க. எனக்கு HCF கொடுத்தாச்சு LCM கொடுத்தாச்சு. அப்போ HCF கொடுத்துட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? என்னோட ஃபர்ஸ்ட் நம்பரை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவேன்? 16 HCF ஃபர்ஸ்ட் நம்பரை 16xன்னு வச்சுக்கிறேன். செகண்ட் நம்பரை 16yன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் இன்டூ செகண்ட் நம்பர் ஈக்குவல் டு எனக்கு என்ன வரும்? LCM இன்டூ HCF. ஓகேவா? இந்த கான்செப்ட் படி. அப்போ 16க்கு 16 கேன்சல் ஆயிடுச்சு. அடுத்து 16 டேபிளால இந்த 2640 கேன்சல் பண்ணா 1 டைம் வருமா? 16. அடுத்து 104. 6 டைம்ஸ்னா 96. 96னா பேலன்ஸ் 8 இருக்கும். அப்போ 5 டைம்ஸ் 165. ஸோ எக்ஸ் இன்டூ ஒய் ஈக்குவல் டு எனக்கு என்ன கிடைச்சிருச்சு? 165 கிடைச்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்ண போறேன்? அடுத்த எக்ஸுக்கும் ஒய்க்கும் வேல்யூ அரேஞ்ச் பண்ண போறேன். ஸோ எக்ஸ் ஒய். ஓகேவா? பாருங்க எக்ஸுக்கும் ஒய்க்கு வேல்யூ அரேஞ்ச் பண்ணும்போது மல்டிப்ளை பண்ண எனக்கு 165 வரும். அப்போ என்னென்னலாம் பாசிபிலிட்டி இருக்கு? 1 165 வைக்கலாம். 2 போட முடியாது. 3 போட்டு பாருங்க. 3னா என்ன வரும்? 3னா 5 3s are 15. 5 3s are 15. 55 வருது. 3 55 எழுதிக்கலாம். ஓகேவா? 3 55 எழுதிக்கலாம். வேற என்ன இருக்கு? 355 தவிர வேற என்ன இருக்கு? அடுத்த 5. 5னா என்ன வரும்? 5 33 போட்டுக்கலாம். 5 33 6 போகாது, 7 போகாது, 8 போகாது, 9 போகாது, 10 போகாது, 11. ஓகேவா? 11னா நமக்கு என்ன கிடைக்கும்? 11னா 15 கிடைக்கும். 11னா 15 கிடைக்கும். அடுத்த மறுபடியும் அடுத்த 15 வந்துடும். ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்? மொத்தமா எனக்கு எத்தனை பேர் ஃபார்ம் ஆயிருக்கு? 4 பேர் ஃபார்ம் ஆயிருக்கு. பாருங்க 1 இன்டூ 165 165 தான். 3 இன்டூ 55 என்னதான் வரும்? 165 தான் வரும். 5 இன்டூ 33 165 தான். 11 இன்டூ 50 நமக்கு என்னதான்? 165 தான். ஸோ டோட்டலா 4 பேர் ஃபார்ம் ஆயிருக்கு. அப்போ இது 4ல நம்ம என்ன பண்ணுவோம்? கோ பிரைம்ஸை மட்டும் எடுப்போம். கோ பிரைம் இல்லாததை கேன்சல் பண்ணிடுவோம். அப்போ இதுல எதெல்லாம் கோ பிரைம்? 165 இட்ஸ் கோ பிரைம். 355 இது என்னதான்? கோ பிரைம் தான். 533 HCF ஒன்று தான் வரும் கோ பிரைம். 1115 கோ பிரைம். அப்போ ஆக்சுவலா நமக்கு இதுக்கு முன்னாடி எல்லாம் கொஸ்டின் கேட்டிருந்தாங்களே எத்தனை பேர் ஃபார்ம் ஆகும் எத்தனை பேர் ஃபார்ம் ஆகும்னு. இந்த கொஸ்டின்ல எனக்கு எத்தனை பேர் ஃபார்ம் ஆகுதுன்னா 4 பேர் ஃபார்ம் ஆகுது. அது என்ன 4 பேர் ஃபார்ம் ஆகுதுன்னா அப்ப என்ன மீனிங் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்க சொன்ன மாதிரி LCM 16 வரணும், HCF 2640 வர மாதிரி எனக்கு மொத்தம் எத்தனை ஆன்சர் இருக்கு? 4 ஆன்சர் கிடைக்கும். அது எப்படி 4 ஆன்சர் கிடைக்கும்? அது என்ன அந்த 4 ஆன்சர்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க நான் எழுதுறேன் பாருங்க. ஸோ அது எதுலாம் அந்த 4 ஆன்சர் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்பர் நம்ம என்னன்னு வச்சிருக்கோம்? 16xன்னு வச்சிருக்கோம். செகண்ட் நம்பரை 16yன்னு வச்சிருக்கோம் இல்லையா? நீங்க ஃபர்ஸ்ட் பேர் கிடைக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா x ஈக்குவல் டு 1 y ஈக்குவல் டு 165 சப்ஸ்டியூட் பண்ணும். ஓகேவா? x ஈக்குவல் டு 1. அப்போ x ஈக்குவல் டு 1னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 16 கிடைக்கும். yக்கு பதிலாக என்ன சப்ஸ்டியூட் பண்ண போறீங்க? 165 சப்ஸ்டியூட் பண்ண போறீங்க. அப்போ என்ன வரும்? 16 இன்டூ 165 உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா 2640 கிடைக்கும். ஓகேவா? அப்போ 16,2640 அப்படிங்கிறது ஒரு ஆன்சர். ஓகேவா? அடுத்த செகண்ட் ஆன்சர் பாருங்க. 3xக்கு நீங்க 3 போடணும், yக்கு 55 போடணும். ஓகேவா? xக்கு 3 போட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும்? 16 இன்டூ 3 48. yக்கு பதிலாக 55. அப்போ 16 இன்டூ 55 போடணும். 16 இன்டூ 55 போட்டீங்கன்னா உங்களுக்கு 812
80 கிடைக்கும். ஸோ அப்போ இதுவும் ஒரு ஆன்சர். இதை நீங்கள் சால்வ் பண்ணாலும் இதுக்கும் உங்களுக்கு HCF 16 தான் வரும், LCM 2640 தான் வரும். ஓகேவா? அடுத்து பாருங்க, எக்ஸுக்கு நீங்க 5 போட போறீங்க. எக்ஸுக்கு 5 போட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 80. அண்ட் ஒய்க்கு வந்து 33 போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 528 கிடைக்கும். ஓகேவா? அடுத்த நாலாவது பேர் என்ன? 11 15 சொல்லியிருக்கிறாங்களா? அப்ப 16 into 11னா 176 and 16 into 15னா உங்களுக்கு 240. அப்போ அவங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு HCF 16 and LCM 2640 உள்ள மாதிரி உங்களுக்கு 4 ஆன்சர் கிடைக்குது. ஓகேங்களா? ஏன்னா எனக்கு 4 பேருமே கோப்ரைமா இருக்கிறதுனால நாளையுமே நான் சப்ஸ்டிட் பண்ணும்போது எனக்கு 4 டிஃப்ரெண்ட் பேர்ஸ் கிடைக்குது. இது 4மே ஆன்சர் தான். ஆனா இதுல ஒரு வார்த்தை இருக்கு. என்ன வார்த்தை அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 3 டிஜிட் நம்பர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. ஸோ நீங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் சப்ஸ்டிட் பண்ணும்போது எனக்கு ஒரு 2 டிஜிட் ஒரு 4 டிஜிட் கிடைச்சது. ரெண்டாவது சப்ஸ்டிட் பண்ணும்போது ஒரு 2 டிஜிட் ஒரு 3 டிஜிட் கிடைச்சது. மூணாவது சப்ஸ்டிட் பண்ணும்போது ஒரு 2 டிஜிட் 3 டிஜிட் கிடைக்குது. எனக்கு நாலாவது இந்த 15 and 11 சப்ஸ்டிட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்குது? 176 240 கிடைக்குது. ஸோ இப்போ என்னோட ஆன்சரா நான் என்ன எடுத்துக்கணும்? இந்த 176 and 240 எடுத்துக்கணும். ஸோ ஆப்ஷன் பி. ஓகேவா? இதை ஏன்டா இவ்வளவு லென்த்தா பண்ணிருக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக, என்ன நடக்குது அப்படிங்கறத புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த கொஸ்டினை நான் எலாபரேட்டா பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ நமக்கு அவங்க சொன்னபடி என்னன்னா HCF 16 இருக்கணும், LCM 2640 இருக்கணும். இதுக்கு இவங்க கொடுத்த இந்த ஒரு ஆப்ஷன் தான் ஆன்சரான்னு கேட்டா இல்ல. இதுக்கு மொத்தம் எனக்கு எத்தனை பேர் ஃபார்ம் ஆகுது? 4 பாசிபிள் பேர் ஃபார்ம் ஆகுது. இந்த 4 பேரை யூஸ் பண்ணீங்கன்னா இந்த 4மே அவங்க கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சரா தான் இருக்கும். ஆனா இதுல ஒரு வார்த்தை இருக்கு, அதுதான் கீவேர்டு. 3 டிஜிட் நம்பர் அப்படின்னு சொன்னதுனால நான் எதை பிக் பண்றேன்? இந்த 176ஐயும் 240ஐயும் நான் பிக் பண்றேன். இதுதான் நீங்க த்ரூ கான்செப்ட் பண்றது. ஓகேவா? ஸோ நீங்க சிம்பிளா ஒவ்வொரு ஆப்ஷனா எடுத்து HCF கால்குலேட் பண்ணி LCM கால்குலேட் பண்ணி பண்ணலாம். இப்படி பண்ணாலும் உங்களுக்கு ஆன்சர் கரெக்டாக தான் வரும். ஆனா எல்லா இடத்துக்கும் அந்த மெத்தட் பாசிபிளா இருக்காது. இப்போ இது வந்து உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த இடத்துல நான் ஆன்சர் எடுக்கும் போதே இப்போ நீங்க வந்து சப்ஸ்டிட் பண்ணும் போதே பார்க்கணும். இப்போ எல்லாத்தையும் சப்ஸ்டிட் பண்ணி ஒவ்வொன்றா எழுதி நான் அதை செலக்ட் பண்ணுமா? இல்ல. பாருங்க, உங்களுக்கு 4 பேர் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிங்களா? இப்போ நீங்க ஒவ்வொன்றா ஃபர்ஸ்ட் பேர் சப்ஸ்டிட் பண்ணும்போது என்ன ஆகுது பாருங்க. எக்ஸுக்கு 1 போடுவீங்களா? அப்போ 16 இது 2 டிஜிட்டா மாறிடும். அப்ப நான் இதை அப்படியே எலிமினேட் பண்ணிடுவேன். அப்ப இது ஆன்சரா இருக்க வாய்ப்பு இல்லை. அடுத்து 16 into 3 போடும்போது 48 2 டிஜிட். அப்ப அதை எலிமினேட் பண்ணிடுவேன். 16 into 5 போடும்போது எனக்கு என்ன வந்துடும்? 80 வரும். அதுவும் 2 டிஜிட். அதை எலிமினேட் பண்ணிடுவேன். அப்ப டேரக்டா எனக்கு என்னதான் ஆன்சர்? 16 into 11 என்ன வருதோ, 16 into 15 என்ன வருதோ அதுதான் ஆன்சரா இருக்கும்னு சொல்லிட்டு நான் பிக் பண்ணுவேன். இப்போ நான் அடுத்த கொஸ்டின் இதே பேட்டர்ல தான் அடுத்த கொஸ்டின் இருக்கும். அதை நான் வந்து எப்படி சால்வ் பண்றதுன்னு காட்டுறேன். இப்போ இதுல வந்து கான்செப்ட் உங்களுக்கு தெளிவா கிளியரா இருக்கும். அடுத்த கொஸ்டின் உங்களுக்கு இன்னும் கூட தெளிவா புரியும். ஓகேவா? ஓகே, ஸோ கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? ஓகே, இந்த கொஸ்டின் பாருங்க, அதே தான். HCF and LCM of 2 3-digit numbers are 23 1771. Find the sum of their numbers. ஓகே, இந்த இடத்துல அந்த ரெண்டு நம்பரோட சம்மு கேட்குறாங்க. இதுல என்ன வார்த்தை சொல்லிட்டாங்க? ரெண்டுமே 3-digit நம்பர்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? நான் என்ன பண்ண போறேன்? ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன எடுக்கணும்? 23x எடுக்கணும். செகண்ட் நம்பரை 23y எடுக்கணும். ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணா எதுக்கு ஈக்குவலா இருக்கும்? இந்த ரெண்டு நம்பரோட LCM அண்ட் HCFக்கு ஈக்குவலா இருக்கும். கிளியரா? இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணி என்ன பண்ண போறோம்? வழக்கம் போல லாஸ்ட் கொஸ்டின்ல என்ன பண்ணமோ அதே மாதிரி அதை x into y ஃபார்மேட்டுக்கு எடுக்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைரக்டா என்ன பண்ணலாம்? 23 கேன்சல் பண்ணிடலாமா? ஓகே, பாருங்கண்ணா, 23னா 23க்கு 23 கேன்சல் ஆயிடும். அடுத்து 23 இங்க கேன்சல் பண்ண போறேன். 1771 தானே இருக்கு. ஓகே, 1771க்குள்ள 23 எத்தனை டைம்ஸ் இருக்குன்னு பார்க்கணும். ஸோ ஓகே, இது 7 டைம்ஸ் போட்டா எவ்வளவு கிடைக்கும்? 140 161 இல்லையா? 161 161 அடுத்து 160 அப்ப 7. ஓகே, 77 டைம்ஸ் இருக்கு. சரி, ஓகே. அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க. அப்ப x into y என்ன வந்துரும்? x into y என்ன வந்துரும்? 77. அப்ப x-க்கும் y-க்கும் பாசிபிள் வேல்யூஸ் எழுத போறோம். அப்போ 1 into 77 இருக்கலாம், அல்லது 7 into 11 இருக்கலாம். ரெண்டே பாசிபிலிட்டி தான். 1 into 77 அல்லது 7 into 11. ஓகேவா? ஸோ ரெண்டுமே என்னதான்? கோப்ரைம் தான். அப்போ இந்த கொஸ்டினுக்கு எத்தனை பாசிபிள் பேருன்னு கேட்டாங்கன்னா நான் ஆன்சர் என்ன பண்ணணும்? 2 pairs are possibleனு போடணும். நான் கேட்ட கொஸ்டின் அது இல்லை. என்னது? அந்த ரெண்டு 3 டிஜிட் நம்பருக்கு டோட்டல் கேட்குறாங்க. ஓகே, ஸோ அந்த ரெண்டு 3 டிஜிட் நம்பரையும் முதல்ல கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன, செகண்ட் நம்பர் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு டோட்டல் பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க 1 சப்ஸ்டிட் பண்ணீங்கன்னா 23 into 1 23 அது 2 டிஜிட்டா மாறிடும். அப்ப நான் இந்த இடத்துல எதை எலிமினேட் பண்ணிக்கலாம்? இது ஆன்சர் இல்லைன்னு கிடையாது. 177 போட்டா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். பட் ஆனால் 3 டிஜிட் நம்பருங்கிறதுனால இதை நான் என்ன பண்ணிக்கிறேன்? எலிமினேட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது எலிமினேட் ஆயிடும். இப்போ இதை நான் எடுக்கலாம். ஓகேவா?
அப்போ நான் என்ன எடுத்துக்கலாம் 7 11 எடுத்துக்கலாம். அப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் எனக்கு என்னவா இருக்கும் 23 இன்டூ 7. செகண்ட் நம்பர் என்னவா இருக்கும் 23 இன்டூ 11. ஓகேவா? இப்போ இதுதான் என்னோட ஆன்சர். ஸோ இது ரெண்டோட டோட்டல் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணும்போது என்ன பண்ணிக்கலாம் 23 காமனாக வெளியே எடுத்தோம்னா இன்டூ ப்ராக்கெட்டுக்குள்ள 7 + 11 இருக்கும். அப்போ 23 × 18 அதான் எனக்கு ஆன்சர் வரும். ஸோ லாஸ்ட் டிஜிட்டை மட்டும் பாருங்க 3 × 8. ஸோ அப்போ 4ல முடியறதா எனக்கு ஆன்சர். ஆன்சர் இஸ் 414. ஆன்சர் இஸ் 414. எனக்கு அந்த ரெண்டு நம்பர் என்னன்னு கேட்டிருந்தாங்கன்னா ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி அந்த ரெண்டு நம்பர் எழுதிருப்பேன். ஸோ டோட்டல் கேட்டதுனால அப்படியே ஆட் பண்றேன். ஸோ ரெண்டுலையும் 23 காமனா இருக்கிறான். 23 காமனா வெளியே எடுத்துருக்கிறேன். 7 + 11 ப்ராக்கெட்டுக்குள்ள இருக்கும். ஸோ 18 ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணா எனக்கு என்ன கிடைக்கும் 414. ஸோ அதை கூட நான் மல்டிப்ளை பண்ணல. லாஸ்ட் யூனிட் டிஜிட்டை வச்சு ஒரு ஆப்ஷன் தான் எனக்கு 4ல முடியுதுங்கிறதுனால அந்த ஆன்சர் போட்டாச்சு. கிளியரா புரிஞ்சுதா? ஸோ இந்த கான்செப்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்கணும். நீங்க வந்து இப்போ லாஸ்ட் கொஸ்டின் நீங்க த்ரூ ஆப்ஷன் போலாம். இப்போ இந்த கொஸ்டின்ல த்ரூ ஆப்ஷனும் போக முடியாது. ஓகேங்களா? ஏன்னா அவங்க என்ன கேட்டுட்டாங்க சம் ஆஃப் த நம்பர்ஸ் கேட்டு வச்சிருக்காங்க. புரியுதா? இப்போ இந்த இடத்துல நீங்க வந்து ஆப்ஷன் இங்க வந்து கொஸ்டினே சால்வ் பண்ணாம த்ரூ ஆப்ஷன் போறதுக்கு நிறைய வழி இருக்கு. என்ன வழி அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ எனக்கு வந்து HCF கொடுத்துட்டாங்க இல்லையா? HCF கொடுத்துட்டாங்க. கீழே கேட்டிருக்கிறது என்ன அந்த ரெண்டு நம்பரோட டோட்டல் கேட்டிருக்காங்க. நம்ம அந்த ரெண்டு நம்பர் எப்படி எடுத்திருக்கோம் 23x 23y எடுத்திருக்கோம். அப்போ 23ங்கிறது ரெண்டு நம்பருக்கும் இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் நம்பரை 23x எடுத்திருக்கேன். செகண்ட் நம்பரை 23y எடுத்திருக்கிறேன். அப்போ HCFங்கிற இந்த 23 ரெண்டு நம்பர்லயும் காமனா இருக்கிறதுனால இந்த ரெண்டு நம்பரோட டோட்டலும் எனக்கு எதுல காமனா இருக்கும் 23ங்கிற ஃபேக்டர் அதுக்குள்ள இருக்கும். கீழே இருக்கிற ஆப்ஷன்ல எது 23ஆல டிவைட் ஆகுதோ அது ஆன்சரா இருக்கலாம். ஒருவேளை உங்க நல்ல நேரத்துக்கு இந்த 4 ஆப்ஷன்ல ஏதோ ஒரு ஆப்ஷன் தான் எனக்கு 23ஆல டிவைட் ஆகுற மாதிரி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் ஆன்சரா இருக்கும். ஆனா அப்படி வைக்க மாட்டாங்க. மேக்சிமம் உங்களை குழப்புறதுக்கு தான் பார்ப்பாங்க. இப்போ இதுலயே பாருங்க 460 இருக்கு. இது 23ஆல டிவைட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் வச்சு விட்டுருவாங்க. அதனால உங்களுக்கு இந்த ப்ராப்பர் மெத்தட் தெரிஞ்சுக்கிறது தான் ஒரு கொஸ்டினை வந்து 100% படிச்சுட்டு போறதுக்கான வழி. ஓகேங்களா? ஸோ அதனால எப்பவுமே பிளைண்டா ஷார்ட்கட் படிக்கக்கூடாது. ஓகேங்களா? ஷார்ட்கட் படிக்கணும், படிக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனால் அதை பிளைண்டா படிக்கக்கூடாது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கான்செப்டை படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஷார்ட்கட் அப்ளை பண்ணணும். ஏன்னா எல்லா இடத்துலையும் ஷார்ட்கட் ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்ல முடியாது. ஷார்ட்கட் ஒர்க் அவுட் ஆகாத இடத்துல நமக்கு இந்த மாதிரி அந்த ப்ராப்பர் மெத்தட் தான் யூஸ்ஃபுல்லா இருக்கும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இதோட இந்த கிளாஸை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிளாஸ்ல பார்த்த கான்செப்ட் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அடுத்த கிளாஸ்ல இதோட கண்டினியூஷன் நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான் LCM and HCF. 2 வீடியோ போட்டிருக்கோம். ஸோ ரெண்டையும் கிளியரா பாருங்க. டவுட் எதுவும் இருக்காம எடுத்துருக்கிறேன் நான் நம்புறேன். ஏதாவது ஃபீட்பேக் இருந்தாலும் தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ வீடியோக்கு லைக் போடுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ வந்து நல்லா இருக்குன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? நம்ம அடுத்த கிளாஸ்ல மீட் பண்ணலாம். தேங்க்யூ.